மணி 12:45 போகுது. இந்த டிசைன் ஒன்று மட்டும் ரெடி பண்ணியிருக்கிறோம். 2வது டிசைன் ரெடி ஆகிட்டுருக்குது. இப்போது எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்கலாம், கொஞ்சம் தெம்பு வருதான்ட்டு. மணி 1:25 ஆகுது. இந்த 2வது ட்ரெஸ்ஸும் ரெடி பண்ணியாச்சு. உடம்பு சரியில்லாத நிலையா என்னன்னு தெரியல. இது கரெக்டாக பண்ணிட்டோம். இதை வந்து உள்டாவாக தைச்சிட்டோம். உங்களுக்கு தெரியுதா? உள்பக்கம் வச்சு தைச்சிட்டேன். இப்போ இது மறுபடியும் சரி பண்ணணும். சரி பண்ணிடலாம். மணி 2:30 ஆயிடுச்சு. 2:35. இந்த ஸ்லீவ் டிசைன் மட்டும் முடிச்சாச்சு. அடுத்தது பேக் தட்டு டிசைன் பண்ணலாம். பேக் நெக்கோட டிசைன் 4:30க்கு அடுத்தது எவ்வளோ வேலையாக இருக்குதுன்னு பார்க்கலாமா? நான் தான் உடம்பு சரியில்லை, மெதுவாக பண்ணுறேன். நீங்கள் அப்படி பண்ணாதீங்க, கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுங்கள். பார்க்கலாம் 4:30க்குள்ளே நீங்கள் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கீங்கன்னு பார்க்கலாம். நானும் எவ்வளோ வேலை செய்கிறேன்னு பார்க்கலாம்.